எமரல்ட் அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீரால் முள்ளிக்கூர் ஊராட்சி மூலம் இளைஞர்களுக்காக விளையாட்டு உபகரணங்கள் வைப்பதற்காக கட்டப்பட்டு வந்த கட்டிடம் தண்ணீரில் அடித்துச் செல்லும் நேரடி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்துள்ள காட்டுக்குப்பை பகுதியில் புதியதாக நீர்மின் நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நீர்மின் நிலையம் கடந்த 2022ஆம் ஆண்டு நிறைவடையும் நிலையில் இருந்தது. ஆனால் பணிகள் நிறைவடையாததால் தொடர்ந்து நீர்மின் நிலைய பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் நீர்மின் நிலைய பணிகள் நடைபெறுவதால் எமரல்ட் அணையில் இருந்து நீரை குறைக்க மின்வாரிய துறையினர் திட்டமிட்டிருந்தனர். அதன்படி வினாடிக்கு 1000 கன அடி வீதம் 30 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று திறக்கப்பட்ட முதல் நாளே எமரல்ட் நகர பகுதியில் கோவில் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் சிறிதளவு தண்ணீர் சென்றது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். இந்த நிலையில் முள்ளிக்கூர் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் இளைஞர்களின் விளையாட்டு உபகரணங்களை வைக்க சிறிய அளவிலான கட்டிடம் கட்டப்பட்டு வந்தது. எமரல்ட் அணையில் இருந்து திறக்கப்பட்ட நீரின் காரணமாக அங்கு மண் அரிப்பு ஏற்பட்டு கட்டிடம் முழுமையாக இடிந்து விழும் நேரடி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களுக்கு மாற்று இடத்தில் விளையாட்டு உபகரணங்கள் வைக்க கட்டிடம் கட்டி தரப்பட வேண்டும் என அப்பகுதி இளைஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.